கிளிஸ்டர் லேடிஸ் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். தலை பாரம். தலை குளிச்சேன் சார், எப்பெல்லாம் நான் தலை குளிக்கிறேனோ தலை பாரம் வருது, தலை வலி வருதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். நம்ம யோசிப்போம் பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமா இருக்குன்னு. ஆனா பெண்களை விட ஆண்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமா இருக்குங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். தலைபாரம், தலையில் நீர் கோர்ப்பது, தலையிலிருந்து மூக்கு வழியாக தண்ணீர் குழாவை திறந்து விட்டது மாதிரி கொட்டி கொண்டே இருப்பது, தும்மல் ஏற்படுவது, அடுக்கு தும்மல் ஏற்படுவது, காலையில் எடுக்கக்கூடிய ஒரு கைக்குட்டை போதாமல் தினசரி 4, 5 அல்ல 10 கைக்குட்டிகள் வரை பயன்படுத்திக் கொள்வது. இது பெரியவங்க மட்டும் இல்ல, ஸ்கூலுக்கு போற குழந்தையில இருந்து எல்லாருமே இன்னைக்கு இதோட போராடுறதை நம்ம பார்க்கணும். மூக்குல இருந்து அப்படியே தண்ணி கொட்டுது சார், எப்படி கொட்டுது, ஏன் கொட்டுதுன்னே தெரியல. இந்த அலர்ஜிக்குன்னு சொல்லக்கூடிய இந்த அலர்ஜியை நிறுத்தத்துக்கு நான் ஏதாவது ஒரு மாத்திரை போட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த மாத்திரை பயன் கொடுக்கின்ற வரை எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா மீண்டும் இதே சிரமத்தோடு போராடுகிறேன்னு சொல்லக்கூடிய எவ்வளவு பேரை நம்ம பார்க்கிறோம். முதல்ல ஏன் இந்த நோய் ஏற்படுது? 5 முக்கியமான காரணங்கள். முதல்ல என்ன தெரியுமா? உடல் சூடு. நம்மலாம் நினைப்போம் குளிர்ச்சியா சாப்பிட்டா எனக்கு சைனஸ் வந்துருச்சுன்னு. கிடையாதுங்க. உடல் சூடுனால மட்டும்தான் அது ஏற்படும். பொதுவா நம்ம உடம்புக்கு உட்புறமாக பார்த்தோம்னா எல்லாமே ஈரத்தோட தான் இருக்கும். கண்ணு ஈரமா இருக்கும், வாய் ஈரமா இருக்கு, மூக்கு ஈரமா இருக்கு, ஆசன வாய் ஈரமா இருக்கு. ஸோ உடலுடைய உட்புறம் ஈரத்தன்மை இருந்தா மட்டும்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஒருவேளை உடலுடைய உட்புறம் ஈரத்தன்மை இல்லாத ஒரு நிலை ஏற்படும் போது அந்த இடத்துல அந்த ஈரத்தன்மையை அதிகரிப்பதற்காக உடல் சில நேரங்கள்ல அமிலங்களை அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிறத பார்க்கணும். இது இயற்கையாக உருவாகக்கூடியது. செயற்கையா எப்போ உருவாகும்? நம்ம சுவாசிக்கிறோம், கிளாண்டுக்குள்ள ஒரு டஸ்ட் போகுது, உடனே உடம்பு என்ன பண்ணும்? ஒரு திரவத்தை உருவாக்கி அதை கவர் பண்ணி ஒரு தும்மல் வழியாக அதை வெளியில அனுப்புறதை நம்ம பார்க்கணும். ஏன்னா தூசு இருக்க இடத்துல போவோம், ஒரு முறை தும்புவோம், 2 முறை தும்புவோம், தூசு வெளியில போயிடும், நம்ம சாட்டிஸ்ஃபை ஆயிரும். அப்படி இல்லைன்னா அது வெளியில வர வரையிலும் நம்ம தும்பிக்கிட்டே தானே இருப்போம். ஸோ இந்த நிகழ்வுல அதீதமான சூடுத்தன்மை ஏற்படும் போது, வழக்கமா இருக்கக்கூடியது திரவமா இருக்கு, ஆல்கலைனா இருக்கு. உடம்பு சூடாகும் போது என்ன ஆகும்னா திரவமா இருக்கக்கூடியது திடமாக மாற ஆரம்பிக்கும். அப்ப திடமாக மாறும்போது என்ன ஆகும்? நம்ம தும்மும் போது அந்த இடத்துல ஒரு அடைப்பு உருவாகும் போது அந்த திரவம் அந்த அடைப்பினால் அடைப்படும் போது உடல் என்ன பண்ணும்? இன்னும் நிறைய திரவத்தை சுரந்து அந்த அடைப்பை வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்வை செய்து பாருங்க. இதுதான் நமக்கு சைனசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மூக்குல இருந்து தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம். நம்ம என்ன பண்றோம்? அந்த அடைப்பு போறதுக்கு மூக்குல இருந்து தண்ணீர் வருது அப்படின்னும் போது அந்த தண்ணீரை நிறுத்துவதற்கு நம்ம மருந்துகள் சாப்பிடும் போது அந்த தண்ணீர் அடைப்பட்டு எங்கெல்லாம் கிளாண்ட்ஸ்குள்ள தண்ணீர் ஸ்டோர் ஆக முடியுமோ அங்கெல்லாம் தண்ணீர் ஸ்டோர் ஆகி நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலவுக்கு தான் இந்த தலபாரம் அப்படின்னு பேர். ஸோ உடல் சூடு அப்படிங்கிறது இதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம். நான் தலை குளிச்சா எனக்கு இந்த தலபாரம் வருதுன்னு சொல்லுவோம். ஆனா தலை குளிக்கும் போது உடல் வெளிப்படுத்தக்கூடிய சூடின் காரணமாக உடல் வறட்சி அடைந்து இந்த நிகழ்வு ஏற்படுறதை பார்க்கிறோம். இதுதான் நம்பர் 1. நம்பர் 2 ஒவ்வாமை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அலர்ஜி. இன்னைக்கு தூசு அலர்ஜி, புகை அலர்ஜி, சாம்பிராணி அலர்ஜி, புதிய சட்டை அலர்ஜி, பர்ஃப்யூம் அலர்ஜின்னு விதவிதமான ஒவ்வாமைகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் அந்த பொருளால ஏற்படுகின்ற அலர்ஜிகள் கிடையாது. நம்ம உடம்புல அந்த பொருட்களை எடுக்கக்கூடிய வெள்ளை அணுக்களுடைய காரணிகள் அதீதமாக வேலை செய்யும் போது, ஹைப்பரா வேலை செய்யும் போது நமக்கு ஏற்படக்கூடியதுதான் 2வது காரணம். பொதுவாக உடல்ல எங்கெல்லாம் வாதம் அதிகமாகுதோ அங்க வறட்சியும், பித்தம் அதிகமாகுதோ அங்க இன்ஃப்ளமேஷனும், கபம் அதிகமாகுதோ அங்க அடைப்புகளும் ஏற்படுவதை பார்க்க முடியும். அப்ப இந்த சைனஸ் நோய் ஏன் ஒரு சேலஞ்சிங்கான நோயா இருக்குன்னா, இந்த இடத்துல வறட்சியும் உண்டு, இந்த இடத்துல இன்ஃப்ளமேஷனும் உண்டு, இந்த இடத்துல அடைப்புகளும் ஸ்ரோதோரோதமும் உண்டு. அப்ப இது 3மே நடக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால தான் எந்த காலநிலை ஏற்பட்டாலும், நீங்க வெயில் காலத்துல இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும், நீங்க மழை காலத்துல இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும், நீங்க குளிர் காலத்துல இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். இது 3க்குமே மிகப்பெரிய அளவுல நமக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த 3 தோஷங்களாலும் உருவாக்கக்கூடிய ஒரு நோயாக இந்த ஒவ்வாமை இருக்கிறதுனால தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு சம்மர் வந்தாலும் பிரச்சனை, வின்டர் வந்தாலும் பிரச்சனை, ரெய்னி வந்தாலும் பிரச்சனை சார் அவதிப்படுறதுக்கு காரணம் என்னன்னா,
இது 3 தோஷங்களாலும் உருவாகக்கூடியது. வாதம் என்றால் வறட்சி, பித்தம் என்றால் இன்ஃப்ளமேஷன், கபம்னா அடைப்பு, அப்ஸ்ட்ரக்ஷன். இது 3மே நடக்கும். ஸோ நம்ம உடம்புல அலர்ஜினால ஏற்படுவது. 3வது ஒவ்வாமை நோய்க்கும் நம்ம வயிறுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அலர்ஜியில போராடுறீங்களோ, நீங்க ஒரே ஒரு ஃபேக்டர் மட்டும் ரீகால் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் டைஜஷன் மோசமா இருக்கோ அப்பெல்லாம் இந்த ஒவ்வாமை அதிகமாகிறத பார்க்க முடியும். நீங்க வயிறு காலியா இருக்கா, உங்களுக்கு பெரும்பாலும் ஸ்னீசிங்கோ மூக்குல தண்ணி வடியறதோ பெருசா இருக்காது. உங்க வயிறு செரிமானம் இல்லாம போதா, சளியா வரும், கட்டி கட்டியா வரும். நல்ல ஆப்பிடைட் இருக்கு, நிறைய வயிறு எரிச்சலோட இருக்கீங்களா, நெஞ்செரிச்சலோட இருக்கீங்களா, மூக்குல அப்படியே தண்ணி கொட்டிட்டே இருக்கிறத பார்க்க முடியும். அப்ப அந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்குவதற்கான காரணம் வந்து செரிமானமின்மை தான். இன்னைக்கு நம்ம மருத்துவமனையில இந்த தலைபாரத்தோடு, அடுக்கு தும்மல் நோயோடு, சைனஸ் நோயோடு வரக்கூடியவங்க யார் வந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் பேதிக்கு தான் மருந்து கொடுப்பேன். நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க, சார் வயிறை சுத்தம் பண்ணா எப்படி சார் தலைபாரம் குறையும்பாங்க. உடல் கழிவை நீக்கினா மட்டும்தான் உடம்பு இருக்கக்கூடிய சூடு குறையிறது மட்டும் இல்ல, தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனும் அந்த இடத்துல மாற்றம் அடைவதை பார்க்க முடியும். அப்போ உடல் சூடை குறைப்பதற்கு நம்ம எடுக்க வேண்டிய முயற்சியில ஃபர்ஸ்ட் முயற்சி, மிக முக்கியமான முயற்சி, இன்றைக்கு வயிறு ஜீரண மண்டலத்தை பத்திரமா பார்த்துக்கிறது தான். ரொம்ப அழகா உடலுக்கு மருந்து சாப்பிட்டேன், நான் வந்து அலர்ஜி மாத்திரை சாப்பிட்றேன், நான் வந்து தும்மல் வராமல் இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்றேன், மூக்கில் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்றேன். ஏன் இன்றைக்கு அலர்ஜி நோயை நவீன மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாத நோய்களோட வகைப்பாட்டியலில் வச்சிருக்காங்க? ஏன்னா இந்த அலர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடிய காரணிகள் எதுனா உங்க வயிறும் செரிமான மண்டலமும் தான். இது சரியாகாம இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்மளால சரி பண்ணவே முடியாது. ஸோ அப்ப அதை சரி பண்ணணும்னா நமக்கு எடுக்க வேண்டிய முயற்சி, ஃபர்ஸ்ட் முயற்சி, நிச்சயமான முயற்சி எதுனா கழிவு நீக்கம் தான். ஃபர்ஸ்ட் நீங்க வயிறை சரி பண்ணுங்க, உங்க சைனஸ் ப்ராப்ளம் சரியாகும். 4th இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து தூக்கம் இல்லாம இருக்கிறதுங்க. இன்னைக்கு நீங்க ஒரு ராத்திரி ஃபுல்லா சைனஸ் நோய் இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ராத்திரிலாம் நீங்க வந்து நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது, நல்லா பிஸியா இருக்கும், காலையில நீங்க எழுந்தீங்கன்னா உங்களால ஒரு செகண்ட் கூட உங்களால இருக்க முடியாது. மூக்குல இருந்து அப்படியே தண்ணி கொட்டும், மேல இருக்க கழிவெல்லாம் வெளியில வரும், பயங்கரமா கஷ்டப்படுவோம். ஆனா ஒரு நாள் 2 நாள் நல்லா தூங்கின பிறகு அது குறையறத பார்க்க முடியும். 5வது ரொம்ப முக்கியமான ரீசன், இன்றைக்கு கான்ஸ்டிபேஷன் நேரடியாகவே இன்றைக்கு வந்து தலபாரத்தையும் அதே நேரத்தில் அடுக்கு தும்மல் நோயும் உருவாக்கும். சைனசைட்டிஸ்க்கு மிகப்பெரிய இன்னொரு ரீசன் கான்ஸ்டிபேஷன். இன்னைக்கு நீங்கள் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களை கூட நீங்கள் பாருங்களேன், என்னைக்கெல்லாம் காலையில் எழுந்து அந்த பிள்ளைங்க கரெக்டாக மோஷன் போகிறாங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. என்னைக்கெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை, கான்ஸ்டிபேட் ஆகுறாங்களோ அடுத்த நாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தும்மிட்டே இருப்பான். குறைஞ்சது 5லேருந்து 10 தும்மல் இருந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த கான்ஸ்டிபேஷனுக்கு உண்டு. தலைபாரம், தலையில ஏதோ கல் வச்சது மாதிரி இருக்கிறது, கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய புருவ பகுதியில் ஏற்படுகின்ற ஒரு கனமான தன்மை, கண்ணையே திறக்க முடியல, மூடிட்டு இருந்தா கண்ணு நல்லா இருக்கும் போல இருக்குன்னு சொல்லக்கூடிய வலி, மூக்குக்கு 2 பக்கமும் இருக்கக்கூடிய சைனஸ் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய வீக்கம், ஹெவினஸ், மூக்குல இருந்து குழாவை திறந்து விட்டா தண்ணி கொட்டுற மாதிரி இருக்கக்கூடிய தண்ணீர் வடியக்கூடிய தன்மை, ஒரு தும்மல் ஆரம்பிச்சதுன்னா குறைஞ்சது 100 தும்மல் போடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்படுகின்ற தும்மல், தும்மும் போது நீராக சளி வருகிறது, கட்டியாக சளி வருகிறது, மஞ்சள் நிறத்துல பச்சையாக சளி வருகிறது அப்படின்ற அளவுக்கு ஏற்படக்கூடிய தும்மல் நோய். இந்த நோய்களால நம்ம பாதிக்கப்படும் போது நான் சொன்ன 5 காரணங்கள்ல குறைந்தது 3 காரணங்களை நம்ம லைஃப் ஸ்டைல வச்சிருப்போம். இதை நம்ம மாத்தினாதான் இந்த தலைபாரம் சார்ந்த சிரமங்கள் நம்மை விட்டு போறதை நம்ம பார்க்க முடியும். இந்த சைனஸ் நோயில 5 நிலைகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம், 5 ஸ்டேஜஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன் இந்த ஸ்டேஜஸை பத்தி நான் சொல்றேன்னா, நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய தலைபாரமும் தும்மல் நோயும் ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், வாதத்தால் வரக்கூடிய வறட்சி, பித்தத்தால் வரக்கூடிய அகற்சி இன்ஃப்ளமேஷன், கபத்தால் வரக்கூடிய அடைப்பு, இது 3மே சேர்ந்ததுதான் சைனஸ் நோய். அப்ப இந்த 3ம் சேர்ந்த சைனஸ் நோய் 5 நிலைகள்ல இருக்கிறத பார்க்க முடியும். முதல் 2 நிலைகள் வரும்போது அது வந்து வெறும் கபத்தால் ஏற்படுவது. அந்த இடத்துல மூக்கு அடைப்பு இருக்கும், மூக்குல தண்ணீர் கொட்டும், பெருசா சளி வராது, தும்மும் போது நீர்த்தி விலைகள் வர மாதிரி லேசா இருக்கும். அந்த இடத்துல வந்து பெருசா வந்து உங்களுக்கு வலி வேதனைகள் இருக்காது. ஆனா தலை பாரம் மிக கடுமையா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். தலைக்கு மேல ஒரு பாறாங்கல்ல தூக்கி வச்சது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறத பார்க்க முடியும்.
அதை எல்லாத்தையும் விட முக்கியமாக அதிகமான தும்மல் இருக்காது. ஏதாவது ஒரு புகைக்குள்ள போறோம்னா ஒரு 5 முறை தும்மல் இருக்கும். ஒரு தூசிக்குள்ள போறோம்னா ஒரு 5 முறை தும்மல் இருக்கும். ஏதாவது பெர்ஃப்யூம் நம்ம பார்த்தோம்னா ஒரு 5, 6 முறை தும்மல் இருக்கும். அவ்வளவுதான் இருக்கிறத பார்க்க முடியும். இதுதான் ஸ்டேஜ் 1ன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தும்மல் நோய் அல்லது தலைபார நோயின்னு நம்ம சொல்லுவோம். இது கபத்தால் ஏற்படுவது. இது கொஞ்சம் அதிகமாகும் போது நமக்கு என்ன ஆகும்னா, அந்த சளி வெண்மை நிறத்தில் வருவதற்கு பதிலாக அந்த இடத்துல வெறும் கட்டியாக, பச்சையாக, மஞ்சளாக வரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறது தான் ஸ்டேஜ் 2ன்னு சொல்லுவோம். இது பெரும்பாலும் நமக்கு இன்னைக்கு ஒரு தொல்லை ஆரம்பிக்குதுன்னா ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சளா மாறும். ஒரு 4 நாள் ஆகும்போது மாறி விடுவதை பார்க்க முடியும். இந்த மூக்குக்கு 2 பக்கமும் பெருசா வீக்கமா மாறிடும். இந்த கண்ணுக்கு மேல இருக்க இடம்லாம் வீங்கி போறதை நம்ம பார்க்க முடியும். தலைவலி பயங்கரமா இருக்கும். வெளிச்சத்தை பார்க்க முடியாது, சத்தத்தை கேட்க முடியாது. யாராவது அந்த நேரத்துல கோவப்படுற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அவங்கள அடிக்காத குறையா நமக்கு கோபம் கத்த ஆரம்பிக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். தும்மல் ஆழமான தும்மலா இருக்கும். அப்படியே வயிறுல இருந்து பிரஷர் கிரியேட் ஆகி மேல அச்சுன்னு நம்ம தும்மும் போது அடுத்த அறையில் இருக்கவர்களுக்கு கூட அந்த சத்தம் கேட்கின்ற வகையில் இருக்கக்கூடியதுதான் ஸ்டேஜ் 2ன்னு சொல்லுவோம். இந்த கபத்தால் ஏற்படுவது ஸ்டேஜ் 1 அல்லது 2. இது ரெண்டுமே கபத்தால் ஏற்படுவது. இந்த கபத்தால் ஏற்படுறதை நீங்க கவனிக்கல அப்படின்னும் போது அது பித்தம் சார்ந்த நோயாக மாற ஆரம்பிக்கும். அப்ப பித்தமாக வரும்போது என்ன ஆகும்னா, இதுலதான் உள்ள அடப்பட்டு கிடக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் உடம்பு வெளியேற்றத்துக்கு குழாவில தண்ணி சுரக்கிற மாதிரி தண்ணியை சுரக்க ஆரம்பிக்கும். அப்ப காலையில எழுந்து ஒரு தும்மல் நீங்க போட்டீங்கன்னா உள்ள இருந்து அப்படியே தண்ணி கொட்டும் பாருங்க. அவ்வளோ தண்ணி கொட்ட ஆரம்பிக்கும். ஒரு துண்டு, 2 துண்டு, 3 துண்டு இல்ல, நிறைய குழந்தைங்களை கூட்டிட்டு வருவாங்க. அவங்க எல்லாம் பேக்ல பாத்தீங்கன்னா 10 கர்ச்சீஃப் வச்சிருப்பான். காலையில இருந்து அப்படியே அந்த தண்ணியை தொடச்சி மூக்கெல்லாம் புண்ணா போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த மாண்டகாலஸ்ன்னு சொல்லக்கூடிய மாண்டக் எல்சி வகை மருந்துகளை டெய்லி காலையில அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. குழந்தை மட்டும் இல்லை, இன்னைக்கு வயசானவங்க வரலும் சாப்பிட்றத பார்க்க அதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுவும் மத்தியானம் வரலும் நல்லா இருக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் திருப்பி பிரச்சனை வரும். இதுல ஒரு கோவில் போறோம், ஒரு ஹோமத்துக்கு போறோம், இல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் போறோம், அங்க இருக்க பர்ஃப்யூம்ஸ் ஏதாவது வந்ததுன்னா உடனே இது திருப்பி ட்ரிகர் ஆகிறத பார்க்க முடியும். ஸோ இந்த மாத்திரையை சாப்பிட்டா கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கு. இந்த மாத்திரையை நம்ம சாப்பிடல அப்படின்னும் போது இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஸ்டேஜ் 3 பித்தத்தால் ஏற்படக்கூடியது. இந்த ஸ்டேஜ் 4 அப்படின்னு வரும்போது மூக்கெல்லாம் புண்ணா போறத பார்க்க முடியும். டாக்டர் சொல்லுவாங்க, இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்குங்க, உங்க மூக்குல சதை வளருது, இதை உடனே நான் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாகணும். உங்களுக்கு நைட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மூச்சு விட முடியாது. 5 நிமிஷத்துல உள்ள போகக்கூடிய காற்று அடைபட்டு பெரிய பாதிப்பை உருவாக்கி இருக்கிறத பார்க்க முடியும். இதை ஸ்டேஜ் 4ன்னு சொல்லுவோம். நேசல் பாலிப்ஸ் வளரக்கூடிய அளவுக்கு உள்ள இன்ஃப்ளமேஷன் வருதுன்னா இதுதான் ஸ்டேஜ் 4. இதுல நீங்க சாதாரணமா இப்படி உட்கார்ந்து இருக்கீங்கன்னா பிரச்சனை இருக்காது. சில்லுன்னு ஒரு காத்துப்படுதுன்னா உடனே சதைகள் வீங்க ஆரம்பிக்கும். ராத்திரியில படுக்கிறோம்னா மூக்குல அடைப்பட்டு ஏற்பட்டு ஏதாவது இந்த அடைப்பை நீக்கக்கூடிய ஒரு நேசல் டிராப்ஸை போட்டா மட்டும்தான் அது ஓப்பன் ஆகும். இல்லைன்னா மூக்கு அடைப்பட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் உண்டாக்குறத பார்க்க முடியும். இது ஸ்டேஜ் 4ன்னு சொல்லுவோம். இந்த நிலையிலையும் நம்ம உடம்ப பார்த்துக்கலன்னா தான் ஸ்டேஜ் 5 வரும். ஸ்டேஜ் 5னா என்ன, உங்களுக்கு காலையிலிருந்து இரவு வரை என்ன மருந்துகள் நீங்க எடுத்துக்கொண்டாலும் தலை பாரமா இருக்கும், மூக்குல இருந்து தண்ணீர் கொட்டிட்டே இருக்கும். ஒரு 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 நாளைக்கு காலையிலேருந்து இரவு வரலும் மூக்குல கொட்டுற தண்ணீரோட அளவு நம்ம கணக்கு பண்ணாலே நம்ம குடிக்கிற தண்ணீரை விட அதிகமா இருக்குமோங்கிற அளவுக்கு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு வரதை பார்க்க முடியும். இதான் ஸ்டேஜ் 5ன்னு சொல்லுவோம். பொதுவாக அந்த ஸ்டேஜ் 5 வரும்போது தான் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பாலிப்ஸ் நிறைய இருக்கு, உள்ள இன்ஃபெக்டட் பாலிப்ஸா மாறி இருக்கு, அதெல்லாம் கட் பண்ணிடலான்னு சொல்லி இதை கட் பண்ணா உங்களுக்கு சரியாயிரும்னு கட் பண்ணிடுவாங்க. ஆனா திரும்ப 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 இந்த ப்ராப்ளம் ரெக்கரண்ட் ஆகிட்டே இருக்கும். இது ஸ்டேஜ் 5ன்னு பேர். ஸோ அப்போ சைனஸ்ல ஏற்படுகின்ற நீர் கோர்த்தல், தலைபாரம், அடுக்கு தும்மல், மூக்கில் தண்ணீர் வடிகின்ற இந்த பிரச்சனை, அலர்ஜி தும்மல்னு சொல்லக்கூடிய பிரச்சனை வரை முதல் 2 நிலையில கபத்தால் இருக்கிறத பார்க்குறோம், செகண்ட் 2 நிலையில பித்தத்தால் இருக்க பார்க்குறோம், லாஸ்ட் ஸ்டேஜா வரும்போது அது வாதத்தால மாறுறத பார்க்குறோம். இந்த ஒரு புரிதலோடு இந்த நோயை நம்ம அணுகணும்னா ரொம்ப சுலபமா குணப்படுத்தலாம். சார் நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு அப்படியே டிட்டோவா இருக்கு சார். பீரியட்ஸ் டைம் தலை குளிச்சேன், உடனே தலைபாரம், தும்மல். இந்த 5 நாள் முடிஞ்சு அடுத்த 5 நாள் இந்த சைனஸோட போராடுறதுக்கு நான் கர்ப்பப்பையே எடுத்துடலாமான்னு யோசிக்க வேண்டியிருக்கு சார். இன்னும் மாடர்ன் பெண்கள் நிறைய பேரை பார்க்குறேன், ஆண்களுக்கு இருக்க மாதிரி ஹேரை பாய் கட் பண்ணிடுறாங்க. ஏமா அழகா இருக்கீங்களே, ஏமா பாய் கட் பண்ணீங்கன்னு கேட்டா, சார்
இந்த சைனஸோட போராடுறதுக்கு தலைமுடியே இல்லாம இருக்கலாம் போல இருக்கு சார், அதனாலதான் சார் கட் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்க்குறேன். துயரமான இன்னொரு விஷயம் என்னன்னா, 7 வயசு குழந்தை 6 வயசு குழந்தை கூட பாய்கட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அடிக்கடி தலை குளிச்சா தலைபாரம் வருது, சைனஸ் வருதுன்னு. அப்ப இந்த சைனஸ் நோயை குணப்படுத்த நம்ம என்ன செய்யலாம்? 5 ஸ்டெப்ஸ், ரொம்ப அழகான 5 வழிமுறைகளை நான் சொல்லித்தரேன். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, உடம்புக்கு அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் என்னங்கிற பரிசோதனையை நம்ம செஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம அமெரிக்கா போறோம், யூரோப் போறோம்னா அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு 167 வகையான அலர்ஜியை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கெல்லாம் பிளட் டெஸ்ட் வந்துருச்சு. சென்னையில் இருக்கக்கூடிய 2-3 பிரபலமான லேப்ஸ் அதை பண்றாங்க. முன்னாடிலாம் ஊசி போடுவாங்க, 21 ஊசி போடுவாங்க கையில. இந்த கையில ஒரு 21, இந்த கையில ஒரு 21 போட்டு எதெல்லாம் வீங்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணி பார்த்து, இதெல்லாம் அலர்ஜி, இதெல்லாம் அலர்ஜி, இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் செய்யாதீங்கம்பாங்க. அது இப்போ வரையிலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால யூரோப்ல இருக்கிறதா டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க மெத்தையில இருக்கக்கூடிய தூசி, மூட்டை பூச்சிலாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப எங்க இருந்து இதெல்லாம் வருது அப்படின்னு பாக்குறதுக்கு இப்ப இந்திய ஐசிஎம்ஆர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, 140 வகையான அலர்ஜியை பார்க்கறதுக்கான இந்திய வகை உணவுகள்ல இருக்கக்கூடிய அலர்ஜியை பார்க்குற டெஸ்ட் எடுத்திருக்காங்க. முதல்ல யாரெல்லாம் நீண்ட கால அடுக்கு தும்மல், தலைபார நோயினால் போராடுகிறீங்களோ, நீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்னன்னா, உங்களோட அலர்ஜியை டெஸ்ட் பண்ணணும். இதை எதுக்கு நான் ரொம்ப முக்கியமா சொல்றேன்னா, என்னோட அனுபவத்துல நான் நிறைய பார்க்குறேன். பால் அலர்ஜி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, கோதுமை அலர்ஜி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, தக்காளி அலர்ஜி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, வேர்க்கடலை அலர்ஜி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஏலக்காய் அலர்ஜி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இந்த அலர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு வருஷத்துல தெரியாத அலர்ஜி ஒவ்வாமையால் இறந்து போவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நம்பர்ஸ்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு முறை அலர்ஜின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரு சீட்டு போட்டு பாக்கெட்ல வச்சிருவாங்க. அதே போல அதுக்கு பம்ப் பண்றதுக்குனே ஒரு மெஷினை, ஒரு சின்ன ஒரு இன்னேலர் மாதிரி ஒன்று கையில கொடுத்துருவாங்க. ஒருவேளை நீங்க தெரியாம சாப்பிட்டு ஏதாவது அலர்ஜி ஆச்சுன்னா உடனே உங்களை தைஸ்ல போட்டுட்டு அதை பம்ப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அலர்ஜி நோய், ஒரு பக்கம் நீங்க ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து இதை கட்டுப்படுத்த முயற்சி செய்வீங்க, இந்த பக்கம் தெரியாமலேயே அலர்ஜி இருக்கக்கூடிய அந்த உணவை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு நோயே தீராது, நாளுக்கு நாள் நோய் பெருசாயிட்டே போகும். அப்ப என்ன யோசிப்பீங்க? மருந்து சரியில்லை, டாக்டர் சரியில்லைன்னு தான் நம்ம யோசிப்போமே தவிர, நம்ம யாருமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வாமை இதை பெருசு பண்ணுது, அப்ப இந்த ஒவ்வாமையை நீக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் திங் நம்ம பண்ண வேண்டியது, ரொம்ப முக்கியமா பண்ண வேண்டியது என்ன? ஒவ்வாமையை நீக்கக்கூடிய வகையில முதல்ல என்ன ஒவ்வாமை இருக்குங்கிற பிளட் டெஸ்ட் ஒன்று பண்ணணும். நீங்க உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த டாக்டரை வேணா போய் பார்த்து, வழக்கமா ஊசி மூலம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வாமை டெஸ்ட் இல்லாம பிளட்ல அலர்ஜியை கண்டுபிடிக்கக்கூடிய டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னீங்கனாலே போதும். கொஞ்சம் காஸ்ட்லி டெஸ்ட், ஆனா வெரி எஃபெக்டிவ். ஒரு குழந்தை ரொம்ப பெரிய தலைபார நோயோட வந்தா, 13 வயசு, பள்ளிக்கூடத்துக்கே போறதில்லை, என்னன்னு கேட்டா மூக்குல இருந்து தண்ணி கொட்டிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. பெஸ்ட் இஎன்டி பிசிஷியன் இன்னைக்கு சென்னையில இருக்கவங்க எல்லாரையும் பார்த்தாச்சு. நான் போய் ஒரு அலர்ஜி டெஸ்ட் எடுங்கன்னு சொன்னேன். அவங்க பார்த்தாங்க, சார் இவ்வளோ ரிப்போர்ட் எடுத்துருக்கோன்னாங்க. நான் சொன்னேன், முதல்ல இதை எடுத்துட்டு வந்து பாருங்கன்னு. அலர்ஜி டெஸ்ட் எடுத்து பார்த்தா அந்த பொண்ணுக்கு வேர்க்கடலை அலர்ஜி இருக்கு, அந்த பொண்ணுக்கு வெல்லம் அலர்ஜி இருக்கு, அந்த பொண்ணுக்கு முந்திரி பருப்பு அலர்ஜி இருக்கு, புதினா அலர்ஜி இருக்கு, தக்காளி அலர்ஜி இருக்கு. அந்த பொண்ணோட ஸ்நாக்ஸே பாதி நாள் ஃப்ரைடு வேர்க்கடலை தான். அப்புறம் எப்படி சரியாகும்? நான் மருந்தே கொடுக்கல, அம்மா நீ இந்த பொருளை ஒரு வாரம் நிறுத்து, அப்புறம் வா பார்க்கலான்னா 70% அந்த ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த தும்மல் நோய், தலைபாரமே சரியா போயிடுச்சு. அவ்வளோ சர்ப்ரைசிங் அவங்களோட பேரண்ட்ஸு. சார் நீங்க ஒரு ஆயுர்வேத மருத்துவர், ஆனால் இன்றைக்கு மாடர்ன் மெடிசன் டாக்டர் கூட எங்களுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் கொடுக்கல, ஆனால் நீங்க பண்ணி இந்த குணப்படுத்துனீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போனாங்க. ஏன் சொல்றேன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்க வாய் நாடி வாய்ப்பச் செயல். திருவள்ளுவருடைய குரல் அவ்வளவு அழகு. ஒரு நோயை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நோய்க்கான தீர்வை நீங்க அடைய முடியுமே தவிர, நோயை புரிந்து கொள்ளாமல் அடைய முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது உங்களோட அலர்ஜி டெஸ்ட். அதை செஞ்சுட்டு அலர்ஜி இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் தலை குளிச்சாதான் சார் எனக்கு தலைபாரம் வருதுன்னு சொல்லுவீங்க, ஆனா உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அலர்ஜி இதை ஆக்டிவேட் பண்ணும், அக்ரவேட் பண்ணும். அப்ப நம்ம இதோட போராடும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், உடல் சூடை குறைக்கணுங்க. உடல் சூடை குறைக்கணும்னா பெஸ்ட் வழி நான் என்ன சொல்லியிருக்கேன்? விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஐயையோ சார் தலைக்கு எண்ணெய் வச்சாலே எனக்கு தலைபாரம் வந்துடுது சார், நீங்க என்ன சார் விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்றீங்க? தலைக்கு வைக்காதீங்க, உடம்புக்கு தேய்ச்சி குளிங்க.
பொதுவாகவே எண்ணெய் தேய்த்து குளித்தல்ங்கிறது உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதாங்க, தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது கிடையாது. நம்ம தான் என்ன பண்றோம்னா சோம்பலா தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சிட்டு நான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டேன்னு சொல்றோம். தவறுங்க. நான் ஒரு சேலஞ்சிங்காவே சொல்றேன். யாரெல்லாம் இந்த சைனசைட்டிஸ் நோயினால, அலர்ஜிக் சைனசைட்டிஸ் நோயினால, ரைனைட்டிஸ் நோயினால, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் நோயினால, சப்பரேட்டிவ் சைனசைட்டிஸ், சப்பரேட்டிவ் ரைனைட்டிஸ், நேசல் பாலிப் நோயினால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, நீங்க எல்லாருமே இன்னையிலிருந்து வாரத்துக்கு 2 நாள் ஒரு 50 மில்லி நல்ல குவாலிட்டி விளக்கெண்ணெயா வாங்கி நல்லா சூடு செஞ்சு அந்த விளக்கெண்ணெயை கழுத்திலிருந்து கால் வரை உடம்பெல்லாம் பூசுங்க. ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு சுடுதண்ணியில குளிங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு பகல் தூக்கம் இல்லாம பாத்துங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்த பண்ணுங்க. 4 வாரம் பண்ணுங்க, 1 மாசம் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த எண்ணெய் தேய்த்து குளித்தல் உங்க உடம்புல இருக்கக்கூடிய சூடை குறைத்ததுனால உங்களுடைய தலைபாரம், சைனஸ் நோய் எவ்வாறு குறைந்திருக்கிறதுன்னு என்னோட பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. எல்லாம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நல்லதா, தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நல்லதான்னு கேட்கிறோம். கிடையவே கிடையாதுங்க. விளக்கெண்ணெய் தேய்த்து குளித்தல் மட்டும்தாங்க நல்லது. உடல் சூடு குறையணும்னா தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது, உடம்புக்கு எண்ணெய் வைத்து குளிக்கணும். இந்த உடம்புக்கு விளக்கெண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றம் உடம்புல ஏற்படுற 4448 நோய்கள்ல கிட்டத்தட்ட 4000 நோய்களை தடுக்க வல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரியாததுனாலதான் இன்றைக்கு நம்ம எல்லாருமே கஷ்டப்படுறோம். சித்தர்களும் சரி, முனிவர்களும் சரி, ரிஷிகளும் சரி, இன்றைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்தலுக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணமே நோயற்ற வாழ்க்கைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்தலே ஒரு மிகச்சிறந்த அருமருந்து. அதை நம்ம செய்ய முடியுமான்னு பாருங்க. 3வது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான விஷயம், இந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் போது தலைபாரம் குறைவதற்கு நம்ம எடுக்க வேண்டிய முயற்சியில சிறந்த முயற்சி எதுனா இஞ்சி பால் கஷாயம்ங்க. அவ்வளவு பெரிய ஆன்டி அலர்ஜி. நீங்க போய் ஒரு ஊசி போட்டு இல்ல ஒரு மான்டாக் மாத்திரையை சாப்பிட்டா கூட உங்க அலர்ஜி குறையாது. நேரா வீட்டில் அலர்ஜி வர மாதிரி இருக்கா, 50 மில்லி பால், 100 மில்லி தண்ணி, நல்ல இஞ்சி பேஸ்ட் நல்லா விழுதா அரைச்சி 1 ஸ்பூன் போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க, பால் அளவுக்கு சுண்ட வைங்க, வடிகட்டுங்க. அந்த இஞ்சி பால் கஷாயத்தை முடிஞ்சா காலையில வெறும் வயிற்றுலையும் நைட்டு படுக்கும் போதும் ஒவ்வொரு வேளை சாப்பிடுங்க. அவ்வளோ பெரிய சேஞ்ச் வரதை நீங்க பார்க்க முடியும். நிறைய பேர் மூக்குல தண்ணீரோட வருவாங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கே வருவாங்க. முடியவே இல்லை சார், ஐயோ நான் என்ன பண்றதுன்னு அழுவாங்க. ஒரு 5 நிமிஷம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உதவியாளரை கூப்பிட்டு ஒரு இஞ்சி பால் கஷாயம் செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. அவங்க குடிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அவங்க நல்லா சூடா ஒரு இஞ்சி பால் கஷாயம் ஒரு கிளாஸ் சாப்பிட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு என்னை வந்து பார்ப்பாங்க. சார் என்ன சார் மேஜிக் பண்ணீங்க, டக்குன்னு என்னோட நேசல் இது அரெஸ்ட் ஆயிடுச்சு, தலைபாரம் குறைஞ்சிருச்சு சார். மாத்திரைகளை விட வேகமாக உங்க மூக்குல தண்ணீர் ஒழுகக்கூடிய பிரச்சனையையும், அடுக்கு தும்மல் பிரச்சனையையும், தலைபாரம் பிரச்சனையையும், தீராத சைனஸ் நோய், நாட்பட்ட சைனஸ் நோய்களையும் குறைக்கக்கூடிய சக்தி இஞ்சி பாலுக்கு உண்டு. இதுல ஒரே ஒரு கேட்ச் என்னன்னா, இஞ்சியை தோல் சீவாம போட்டா பால் திரிஞ்சிடும். அதனால நல்லா தோல் சீவி சுத்தப்படுத்தி நல்லா மைய அரைச்சி அந்த இஞ்சி பேஸ்ட்டை போட்டுட்டு இந்த இஞ்சி பால் கஷாயம் செய்ய முடியுமான்னு பாருங்க. இந்த 3 விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தலைபாரம் சார்ந்த பிரச்சனைகள் வேகமாக குறையறத நம்ம பார்க்க முடியும். சார் இப்ப தலைபாரம் சார் என்னால தாங்க முடியல, நான் என்ன சார் பண்ணலாம்? மஞ்சப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் எடுங்க. சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, நம்ம வெத்தலைக்கு போற சுண்ணாம்பு ஒரே ஒரு சிட்டிகை எடுங்க. ஒரு துளி தண்ணி போட்டு இதை அப்படியே குழைச்சிங்கன்னா மஞ்சள் அப்படியே குங்குமம் மாதிரி மாறி போறது, சிவப்பா மாறுறதை நீங்க பார்க்க முடியும். இதை அப்படியே எடுத்து நல்லா திக்கா இந்த நெத்தியில இந்த இடத்துல ஆரம்பிச்சு இதுவரையிலும் நல்லா விபூதி வைக்கிற மாதிரி திக் பேஸ்டா போடுங்க. போட்டுட்டு படுக்காம ஈசி சேர் இருக்குன்னா அப்படியே சாஞ்சி ஒரு 1/2 மணி நேரம் கண்ணை மூடுங்க. உங்க தலையை அப்படியே ஒரு 10 கிலோ எடை இருக்கக்கூடிய தலை பாரம் கூட நீங்க இந்த மஞ்சள் ஒரே ஒரு துளி, சுண்ணாம்பு நிறைய போட்டிங்கன்னா வெந்துடும், அதனால போடாதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடிக்கு 1 சிட்டிகை சுண்ணாம்பை போட்டு குழைச்சி திக் பேஸ்டா போடுங்க. போட்டுட்டு இப்படி படுத்தீங்கன்னா உங்க தலையில இருக்கக்கூடிய நீர் எங்க போச்சுன்னு தெரியாத அளவுக்கு அப்படியே ஷ்ரிங்க் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். இதே போல நம்ம மருத்துவமனைக்கு நிறைய பெண்கள் வருவாங்க. ஐயோ எனக்கு தலை பாரமா இருக்கு, தலை வலிக்குது, தலை சுத்துது, அப்படியே கண்ணில் கண்ணீரோட வருவாங்க. உடனே நம்ம உதவி மருத்துவர் டாக்டர் சூர்யா இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு அம்மா இங்க வாங்கன்னு சொல்லி கொஞ்சம் மஞ்சள் போட்டு 1 துளி சுண்ணாம்பை போட்டு கழிச்சு அவங்களுக்கு அப்படி போட்டு போய் கொஞ்ச நேரம் படுக்க வைங்கம்மா, ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு பார்க்குறேன் அப்படின்னு. அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 1/2 hour கழிச்சு வந்து சொல்லுவாங்க, சார் எங்க போச்சுன்னே தெரியல சார், அவ்வளோ நீர் இருக்கும்னு நினைச்சேன், நாங்கள் மூக்கில் ஏதாவது
தண்ணி கொட்டி ஏதாவது பண்ணி எடுப்பீங்கன்னு பார்த்தா என்ன சார் இவ்வளோ சீக்கிரமா சரியா போச்சு அப்படிமா. ஸோ இன்றைக்கு தலை பாரத்தை குறைக்க, அடுக்கு தும்மலை குறைக்க, குறிப்பா தலை குளித்த பிறகு ஏற்படுகின்ற சிரமங்களை குறைக்க மிகச்சிறந்த மருந்து எது? மஞ்சள் சுண்ணாம்பு. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 சிட்டிகை சுண்ணாம்பை குறைச்சி நம்ம 10 போட்டாலே பெரிய அளவுல அந்த தலைபாரம் குறைந்து போய் விடுவதை பார்க்க முடியும். சார் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், எனக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க டைம் கிடையாது, எனக்கு வந்து இஞ்சி பால் வச்சு கொடுக்க ஆள் கிடையாது, நான் ஹாஸ்டல்ல இருக்கேன், எனக்கு அதுக்குள்ள ஃபெசிலிட்டியே கிடையாது, நீங்க சொல்ற மாதிரி என்னால எதுவுமே எனக்கு பண்ண முடியாது சார், எனக்கு சிம்பிளா ஒரு ரெமெடி சொல்லுங்கன்னா சினிட் மாத்திரைகள். இன்னைக்கு என்னோட அனுபவத்துல இந்த கடைசி 10 வருஷத்துல நிறைய சைனஸ் நோயாளிகளை நான் பார்த்துருக்கேன். ஃபாரின்ல இருந்து நிறைய பேர், குறிப்பா வந்து கனடால இருந்து நிறைய இலங்கை தமிழர்கள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பனித்தன்மைக்காக பாவம் அந்த சைனஸ் நோயினால 2-3 முறை பாலிப்ஸோட சர்ஜரிலாம் பண்ணி கஷ்டப்படுவாங்க. நிறைய பேர் ரெஸ்டாரண்ட்ல செஃப்பா இருப்பாங்க. இந்த சைனஸ் தும்மல் நோயினாலே அவங்க வந்து வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நிலைகளோடு இருப்பாங்க. மருத்துவர்கள் கூடங்க, இதில் துயரமான ஒரு விஷயம் என்னன்னா 2-3 மருத்துவர்கள் நான் சந்திச்சிருக்கேன். பிகாஸ் ஆஃப் த அலர்ஜி இஷ்யூ நாங்கள் வேலைக்கே போக முடியறதில்ல, எனக்கு வேலையே வேணாம், தும்மல் தாங்க முடியலன்னு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவு தீர்வு எடுத்து இந்த அடுக்கு தும்மல் நோய், தலைபார நோயை தீர்க்க உதவி செய்த மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சினிட் மாத்திரைகள் தான். இந்த சினிட் மாத்திரைகளை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 மண்டலம் 100 days ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு 15 வருடம் 20 வருஷம் கூட தும்மல் நோய் இருக்கட்டும், அடுக்கு தும்மல் நோய் இருக்கட்டும், தலைபார நோய் இருக்கட்டும், ஒரு 100 days இதை ஃபாலோ பண்ணாலே உங்களோட கண்டிஷன்ல பெரிய சேஞ்ச் இல்லை, சில நேரங்களில் குணமாகி போறதை கூட நீங்க பார்க்க முடியும். அவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்து எது அப்படின்னா இந்த சினிட் மாத்திரைகள் தான். காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு. ஆனா என்னை பொறுத்தவரையிலும் பெஸ்ட் எது தெரியுமா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்பர் 1 பெஸ்ட். நம்பர் 2 இஞ்சி பால் கஷாயம். நம்பர் 3 நீங்க மஞ்சள் சுண்ணாம்பு போட்டு 10 போடுறது. நான் அந்த சினிட் மாத்திரையை ஏன் கடைசியா சொல்றேன்னா, மாத்திரைகளுடைய உதவி மிக குறைவாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒரு பழக்கமாகவே வைத்துக்கொள்ள வேண்டும். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். உணவை கொண்டு உடலை ஆரோக்கியப்படுத்துவது, தண்ணீரையே மருந்தாக பயன்படுத்துவது, மூச்சையே காயகல்பமாக பயன்படுத்துவது, வருடத்திற்கு ஒரு முறை அல்ல மாதத்திற்கு ஒரு முறை கழிவு நீக்கம் உடலுக்கு செய்வது. உடல் மட்டும் காரணம் அல்ல, மனதும் நோய்க்கு காரணமாக இருக்கிறதுனால மனக்கழிவை நீக்க முயற்சி செய்வது. ஆத்ம சுத்தி, கர்ம வினைகளாலும் ஆதி தெய்வீகமாக நமக்கு வரக்கூடிய நோய்களை குணப்படுத்துவதற்கான முயற்சி. அபியாசம், ஒவ்வொரு காலநிலைக்கும் நம்முடைய வயதுக்கும் நாம் செய்கின்ற வேலைக்கும் ஏற்றாற்போல நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வது. இந்த 7 pillars ஆஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய 7 தூண்களோடு நீங்க உங்க உடம்பு சூட குறைக்கக்கூடிய முயற்சியும், உங்களுடைய நேரடியாக கழிவு நீக்கத்திற்கான முயற்சியும், இது எல்லாத்துக்கும் மேல இஞ்சி பால் கஷாயம், மஞ்சள் சுண்ணாம்பு 10ஓட இந்த சினட் மாத்திரைகளை பயன்படுத்தினீங்கனாலே அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். 6 முறை 7 முறை மூக்கில் சதை வளர்ந்திருக்கிறதுன்னு ஆபரேஷன் பண்ணவங்க கூட இந்த சினிட் மாத்திரைகளை சாப்பிட்டு மிகப்பெரிய அளவில் பலனடைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம் உடலில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்து, சிறந்த மருந்து எதுனா சினட் மாத்திரைகள் தான். இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மஞ்சள் சுண்ணாம்பை முதலுதவி மருந்தாக பயன்படுத்துங்க. நான் சொன்ன இஞ்சி பால் கஷாயத்தை தொடர்ந்தே பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. இது கூட உடல் கழிவு நீக்கத்துக்கான முயற்சி, டீடாக்ஸ்க்கான முயற்சியை எடுக்க முடியுமான்னு பாருங்க. இந்த வீடியோவை உங்களோட சர்க்கிள்ல எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட சந்தேகங்கள், கேள்விகள் என்னோட கேட்க முடியுமான்னு பாருங்க. ஆக்சுவலா சொல்லணும்னா இந்த வீடியோவே இன்னொரு வீடியோல ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் தாங்க முடியாத தலபாரமா இருக்கு, எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாரு. அவருக்காகத்தான் இந்த வீடியோவே நான் செஞ்சிருக்கேன். அது போல உங்களுக்கு இருக்க சந்தேகங்கள் ஏதாவது இருக்குன்னா வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அது சார்ந்த வீடியோவே எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் எடுத்து உங்களுக்காக நான் போடுறேன். தவறாம பாருங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.